வெயிலுக்கு இதமா ஆரோக்கியமான பல கலவை செம்மையா நறுக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புக்கே, எல்லாரும் வாங்க. வெல்கம் யூ. சோத்துக்கு மாம்பழத்தை கடிச்சிட்டு சாப்பிட்டா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அம்மா விட்டா சோத்தை கூட மாம்பழம் விட்டு சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும். Tranquilo. சீக்கிரம் இருக்கு. நாக்கில் தொட்டு வச்சுட்டு ஒட்டும்போது அது மாதிரிலாம் இருக்குது. அப்படியே நாக்க ஒட்டணும். நீங்கள் மட்டும் போய் படுத்துருக்கீங்க. எப்போ மணிக்கு கை பிச்சு பிரிச்சு
ரெண்டு ரெண்டா இருக்குடா. இங்க இரு. நீ அப்படியே நெருக்கி இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் பாரு. கலப்படம் இல்லாத பேரிச்சம்பழம் அப்படியே மரத்துல புடுங்குறதோட கொத்தோட இருக்கு. இதை அப்படியே கொட்டை எடுத்துறேன். புளிப்பு பழம்னா இப்பதான். சப்போட்டா வைக்கிறது. அப்படியா? யாரு கேட்டாலும் வாய்ப்பு ராஜா. ஆப்பிள் பழம், அன்னாசி பழம், பேரிக்காய், கீரணி பழம், பச்சை திராட்சை, பப்பாளி பழம், லங்கன் பழம், ஆரஞ்சு பழம், அத்திப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம், கிவி பழம், மாம்பழம், தர்பூசணி பழம், டிராகன் பழம், மாதுளை முத்துக்கள், பன்னீர் திராட்சை, பேரிச்சம்பழம், புளிப்பு பழம், தேனு, ஆரஞ்சு பழம்,
பப்பாளி பழம், லொங்கன் பழம். இப்போதான் முதல்ல சாப்பிட்றேன். ஆனால் உரிக்கும் போதே போட்டு தள்ளிட்டேன். எல்லா பழத்தோட சுவையும் ஒன்றா சேர்ந்து தேனு மாதிரி இருக்கும். அதில் தேனே சேர்க்கவும் வேற லெவலில் இருக்கு.